So very very beautiful trending pattern ஆன இந்த beautiful saree அழகான ஒரு கலர். நீங்க கேட்ட கலர் இல்லாம எப்படி பேரட் கிரீனும் பீகாக்கும் கேட்டீங்கல்ல? எஸ், நிறைய பேர் கேட்டாங்க 50 கலர் சொல்றேன் எங்க அப்படின்னு. அதுக்கான லிங்க், டைரக்ட் லிங்க்கே நான் என்னோட ஸ்டோரியில வச்சிருக்கேன். 50 கலர் நான் லான்ச் பண்ணிருக்கேன் இந்த சாரியில. ஸோ வித் திஸ் லவ்லி பியூட்டிஃபுல் பேரட் கிரீன் வித் பீகாக் கலர், ஜகஜோதியா இருக்கிற ஒரு கலர். ஒரு அதாவது நம்மளுடைய சென்னை மதுரை 2 எக்ஸ்போல அப்படி ஒரு பயங்கரமான ஒரு செல்லர்னு வச்சுக்கோங்களேன். வித் லவ்லி பல்லு is a beautiful blouse, such a pretty saree and amazing in pricing with along with border oda varum. Is a beautiful saree, copper zari, gold zari and silver zari together, traditional motif pattern. So ella expolio surprise irukra madri Coimbatore expolio surprise irukku. Beautiful saree collection launch பண்ணுவோம்.